வா மாமே வா மச்சி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சில் அண்ட் ஸ்மைல். சரி, ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு அவங்கள மீட் பண்ணலான்னு போகிறப்போ பார்த்த கடை தான் சில் அண்ட் ஸ்மைல். சரி, இந்த கடையில் நம்ம மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்குது, அவங்களோட வந்து சாப்பிடுவோன்னு நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்டோங்க. இது ஐநாவரம் வெள்ளல ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. இந்த கடை என்ன அட்ராக்ட் பண்ண காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியே நான் போகிறப்போ 1 லிட்டருக்கான ஜூஸ் வெறும் 40 ருபீஸ்க்கு தருவோன்னு போட்டுருந்தது. சரி, ஷோக்காக பண்ணுறாங்க போல் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் அதை தாங்க குடிச்சிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த இடத்துல நம்மளுக்கு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலுக்கான சைஸில் இங்கே ஜூஸ் தராங்க. நாங்கள் இங்கே வேறு என்ன சாப்பிட்டோம்னா பிரெட் ஆம்லெட் வித் சீஸ் கார்ன் சாண்ட்விச், தென் மேகி நூடுல்ஸ் சாப்பிட்டோங்க. சீஸி மேகி நூடுல்ஸ். பிரெட் ஆம்லெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவரேஜாக இருந்தது. அந்த மாதிரி சீஸ் மேகி நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி ரொம்ப கம்மிங்க, குவாலிட்டி நல்லா இருந்தது. அதே மாதிரி வெஜ் சீஸ் கார்ன் சாண்ட்விச் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க, கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருந்தது. தென் அங்கே 40 ருபீஸ்க்கான ஜூஸ் நிறைய வெரைட்டியில் இருந்தது. நாங்கள் என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் வாங்கினோம். அந்த பைனாப்பிள் ஜூஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது, குவாலிட்டி ரொம்பவே அதிகமாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறப்போ நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய கடை இதுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.